ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே 3 வுட்மோங்க் டென்ட் ஸ்டேயில் தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். ஸ்டே பார்த்தீங்கன்னா உண்மையாக சூப்பராக இருக்குங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 6 o'clock தான் ஆகுது. எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. சரி ஏஞ்சி வெளில வருமேன்னு பார்த்தேன். கீச் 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 கீச்சுன்னு அப்படியே அந்த ரிவர் கிராசிங்கு செம்மையாக இருக்குங்க. அந்த வியூ ஃபுல்லாகவே உங்களுக்கு நான் வெளிலேருந்து வந்து காட்டலாம் தான் வெளில ஏறி வந்திருக்கேன். காட்டுறேன். Hey guys, follow me on Instagram to never ever miss any of my crazy updates. இங்கே தான் ஃபுட்டு அது மாதிரி வந்து எல்லாமே கிச்சன் ஏரியா அப்படின்னு வச்சிங்களேன். ஒரு கெஸ்ட்டு வந்து தங்கியிருக்காங்க. இதுனா நம்ம பசங்களோட பைக்கு. இப்போ கெஸ்ட்னால் வந்தால் ஸ்டே பண்ணுற மாதிரியான இது பாட்டு மியூசிக்கு எல்லாமே. மேடம் காலம்புரை எஞ்சி சிங்கராக மாறிட்டாங்க போல். என்னங்க பண்ணுறீங்க? காப்பிரைட்ஸ் வருவதா? அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக காட்டேஜுக்கு போகணும். அப்படியே நான் அப்படியே உள்ளே வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு Himalayan. நம்மளோடது 46 டென்ட்டு 1 2 3 4 5 6 அது இல்லாமல் அங்கே ஒரு 2 அப்புறம் பார்த்திங்கன்னா 4 காட்டேஜ். மியூசிக்கல் சேர் மாதிரி இருக்குது. அப்படிங்க ரெஸ்ட் ரூம்ஸ் வந்து இருக்குது. இங்கே ரொம்ப க்ளீனாக இருக்குது ரெஸ்ட் ரூம்ஸ்னால். 1 2 3 4 இதான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த காட்டேஜு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 21 மெம்பர்ஸு. இன்றைக்கி 2 பேர் வந்திருக்காங்க. 23 டோட்டல். இப்போ பிடிச்சி இல்லையா காட்டேஜ் அன்பாக்சிங்கா? குட் மார்னிங். காலையில எந்திரிச்சு அருவிக்கு கூட்டிட்டு போறேன் ஏமாத்தி பக்கத்துல இருக்க ஆத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. இதெல்லாம் நியாயமா? நீங்களே கேளுங்களேன். ஆனா பாவம் நிறைய கஷ்டப்படுறாரு உங்களுக்காக வீடியோ எல்லாம் போடுறதுக்காக. அங்கேயும் இங்கேயும் உருண்டு பிறண்டு வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளவுதான் வேற லெவல்ல பண்ணிருக்காங்க. 10 மணிக்கு தான் ஓப்பனா. இல்லன்னா மட்டும் கூட்டிட்டு போயிருவாங்களா? கேளுங்க. பூட்டு போட்டிருக்காங்களாம். திண்டுக்கல்ல சாய் வேண்டாம் சொல்லியிருக்கேன். இங்க பாத்தீங்களா? ஓகே, குட் மார்னிங் ஆல். பை. ஹேவ் எ நைஸ் டே. நன்றி, வணக்கம். என்ன வண்டியா? ஆமாம்மா, அது வெளில எடுக்கணும். முடியாதீங்க. தள்ளு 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 ஏ தள்ளு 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 ஏ தள்ளு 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 ஏ தள்ளு ஏ தள்ளு ஏ தள்ளு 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 தள்ளு. அட்டாக்கின் வுட்மோங்க் ஸ்டே. எப்போ காலை க்ளீனாக வச்சுருந்தா அட்டை ஏறாதனால. அப்போ எங்களோட தான் அழுக்காக இருக்குன்னு சொல்ல வரீங்களா? இல்லை, இப்போ ஏதாவது அட்டைப்பூச்சி கடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா அதை பிளட் அந்த ஸ்மெல்லே வராத மாதிரி கழுவிடணும். இல்லைன்னா கண்டினியூஸாக ஏறிட்டே இருக்கும். நீங்கள் அட்டைப்பூச்சி வருதுன்னு சொல்லினா ஏறாது. ஐயோ, ஹெல்ப் பண்ணு பாப்பா. ஒன் ஹவர் ட்ரெக்கிங் அப்படியே போயிட்டு ஒரு சரியான வாட்டர் ஃபால்ஸ் இருக்குன்னு ஹைப்ரோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க பார்ப்போம். செமையாக இருக்கும். ஆஹா, கண்டிப்பா நான் இவங்களுக்கு முன்னாடி வரதே பெரிய விஷயம். செம்ம ஜாலியாக ஃபன் பண்ண போகிறோம். வேற லெவல் வந்து வாங்க பார்க்கலாம். வாங்க.
பண்ணியாச்சு, அதனால நிக்கலாம் முடியாது. வாங்க வாங்க வாங்க. இருக்கோம். அப்படியே விழுந்தா நல்லா இருக்குங்க. இறங்கி ஏறிடலாம் வாட்டர்ல. பார்த்து போமா. ஐயோ கொடைக்கா அவ்வளோதானா? இதானா? காட்டுலையும் மேட்லையும் கூப்பிட்டு போகிற, எங்கடா போகிற அப்படிங்கிற மாதிரி தாங்க நாங்கள் முன்னாடி வந்துட்டோம். இன்னமும் வந்துக்கிட்டே இருக்காங்க. அட்டையின் விளையாட்டு தாவூராப்லையே. விடுமே வாகமானில் உனக்கு நான் பயப்பட்டேன். இந்த தாட்டி உன்னை கொல்லும் நவீன மிஷினை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். வேறு எதுவும் இல்லைங்க, அட்டை கடிச்சிச்சுன்னா கையால் பிடுங்க கஷ்டமாக இருக்குது. ஒரு வாட்டர் பாட்டில் மூடியை வச்சுட்டு அலேக்கா பிடிச்சி தூக்கி போடுங்க. அது கடைசி எப்போ இறங்குச்சுன்னு கூட தெரியல ப்ரோ. பின்னாடி ஹலோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 1 hour ட்ரெக்கிங்க்கு அப்புறம் ஒரு ஃபால்ஸுக்கு வந்திருக்கோம். தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. பட் ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் செம்மையாக இருக்குங்க. குளிக்காதவங்க கூட இங்கே இது எப்படி சொல்கிறதுனா, தண்ணியை பார்த்தா சில பேர் நான் குளிக்கல அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதை மாதிரி உள்ளவங்க கூட இந்த தண்ணியை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக குளிப்பாங்க. அந்த முத்து தெரியும், முத்து எங்களோட சொத்து. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா புட்டும் கடலைக்கறியும். புட்டு எண்ணெய் புட்டு வாயில் வச்சு பிரேக்கு பாஸ்ட்டு அப்படின்னு நல்லா இருக்கும்ல. அருமையாக உள்ளது சாப்பாடு. இந்த தடவை ஓகே மச்சான், நம்ம இப்போ தடவை ஃபஸ்ட் இயர் 15 பேர் இருந்தோம். இந்த தடவை 20 பேர் ஆயிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட் அடுத்த ட்ரிப்பில் குறைஞ்ச 30 40 பேருக்கு வர மாதிரி பிளான் பண்ணிக்கிறோம். ஓகே மச்சான், மாறி பேர் குத்திக்கு. சூப்பர் சூப்பர். ஆமா, Step 1, wake up early, gonna rise with the sun. Step 2, get some food in you. Step 3, think real hard about what you wanna be. Step 4, everybody just do your thing. Wake up, today's gonna be a good day. Wake up, today's gonna be a good day. Wake up, today's gonna be a good day. Wake up, today's gonna be a ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்துலேயுமே அக்கௌண்ட் சரி எல்லாத்துலேயுமே பொறுப்பாக இருக்கிறது வெங்கட் தான். அது மாதிரி சில பேர் கையில் பின்னாடியே வர சொல்லிட்டோன்னா, என்னப்பா போர் அடிக்குது, நான் பின்னாடியே வருது முன்னாடி போயிடுவாங்க. பொறுப்பாக இருந்து என்ன ஆனாலுமே 1 மணி நேரமாக வெயிட் பண்ணி தான் கூட்டு வருவோம். தான் கஷ்டமே. பஞ்சர் ஆகிட்டா கூட யாரும் வரமாட்டாங்க, இதுவும் வரமாட்டாங்க. நிறைய இடத்துல ட்ராவல் பண்ணிருக்கேன். பட் இதுதான் ரைடர்ஸோட 2 to 3 days இருக்கிறது இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ நிறையா புது விஷயம் கற்றுக்க முடிஞ்சிச்சு. ஹவ் யூ பீப்புள் ஆர்கனைஸ் அண்ட் லீவ் இட். எஸ், அதெல்லாம் ஈஸியாக இருக்கும் டையை வெளியேருந்து பார்க்க. பட் ஆனால் உள்ள அந்த டைலாக இருக்கிறதும் சரி, மிடில் போகிறதும் சரி, பஞ்சர் ஆகுறதும் சரி, எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேங்க. எல்லா டஃப்னஸ் எல்லாத்தையுமே அந்த ஆஃப் ரோட் போகும்போதெல்லாம் உள்ளே இருக்கும்போதே குடலெல்லாம் வெளியே வந்துச்சு. ஆனால் பீப்புள் டூயிங் கிரேட். எஸ், ஆர்கனைசிங் இஸ் இருக்கிற டஃபஸ்ட் ஜாப். நிறையா பண்ணுவேன், நிறையா ட்ராவல் பண்ணுவேன், நிறையா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவேன். இட் வாஸ் ஆக்சுவலி a great experience. ஃபர்ஸ்ட் டைம் பைக் ரைடு வர இந்த மாதிரி இந்த லைஃப் டைம்லேயே போனதில்லை. பட் எதையுமே பார்த்தா தான் அதை ரொம்ப என்ஜாய் பண்ண முடியும். அதுக்கு காரணம் இங்கே நிற்கிற அண்ணா எல்லாம்னா ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிட்டாங்க. இவங்க கூட வந்தது ஒரு கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ். லைஃப்லேயே மறக்க முடியாத
நாள் அந்த இதெல்லாம் உங்க கூட தான் கிடைச்சிது. பயங்கர ஹாப்பியா இருந்தேன். எல்லாரும் ரொம்ப கேரிங்கா பார்த்துக்கிட்டாங்க. பயங்கர கொண்டாந்துச்சு. இந்த மாதிரி டீமா வாங்க, நல்லா பைக் ரைட் வரத்துக்கு வாங்க. உட்மோங் ஸ்டேலேருந்து கிளம்பிட்டேங்க. நேராக கேலிக்கட் தான். அப்போ பார்த்தீங்கன்னா எல்கே பைக்கர்ஸோட பேட்ச் வந்து எல்லாருக்குமே குத்தணும். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னும் இவ்வளோ நேரம் வெயிட்டிங்கு. கீழே வந்துட்டாங்களா? கஷ்டமாக தான்டா இருக்குது ரோடு. மழை வேற பெஞ்சிருக்குல்ல. இந்த இடத்துல கொஞ்சம் பார்த்து தாங்க போகணும். போடா போடா போடா. ரொம்ப ஆஃப் ரோடு, மழையாக இருக்கிறதுனால சேரில் வேற மாட்டிக்குதுங்க. நல்ல வேலை நம்ம ஹிமாலயன் இருக்கிறதுனால ஃபாஸ்ட்டாக போயிடுறோம். அந்த வண்டி என்னாச்சு? என்ன சர்க்கஸ் சொல்கிறாரு? ஐயோ ரைட்டு போடா, நீ போடா, ஓரமாக போயிட்றா. சரி ஓகே, நம்ம வந்தாச்சு. எல்லோரும் எப்படின்னு தெரில. எல்லோரும் ஷூட்டிங்கை போடுவோம். என்ன ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாங்க? ரைட்டு, நம்மளே ஒரு பாதையை தேடி போவோம். புதிய மனிதா, சேத்துல மாட்டிக்கிட்டா மொக்கையாக விடுமே. போயிட்டான் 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 போயிட்டான். வழி இருக்கா? வந்துட்டேனே. ஆமாம், சிக்கிட்டான் சிவனாண்டி. டென்ட்லண்ணா டே வாடா, சீக்கிரம் வாடா. ஐயோ வேணாம் வேணாம் வேணாம். இந்த பக்கம் வா. நீ இந்த பக்கம் வந்துட்டியா? இதுகிட்ட பிடி, கிரிப்பு கிட்ட. லேடிஸா அது பிடி. அப்பா அம்மா அம்மா. ஐயா இதில் வந்துட்டா காலை இது உள்ள விட்டேனா வலி. அப்பா ஒரு வழியாக அங்கேருந்து கொஞ்சம் வந்தாச்சுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ரிஸ்க் இருக்காது. ஏன்னா கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். அது கொஞ்சம் ரொம்பவே நீங்களே பார்த்துருப்பீங்க. என்னால் பைக்கு வெயிட்டை என்னால் தாங்க முடியல. ஓரளவுக்கு தான். பைக்கை கீழே விடக்கூடாது. ஏன்னா லிவர் ஏதாச்சும் பிரேக் லிவர், கிளச் லிவர் உடஞ்சிருச்சுன்னா வண்டி ஓட்ட முடியாது, கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும். அதனால் நான் பைக்கை கீழே விடவே இல்லை. கொஞ்சம் பைக்குக்கும் எதுக்கும் வந்து ஒரு 2 ஃபீட்டு கேப்போடு அப்படியே தாங்கி நிற்கிறேன். எவ்வளோ தான் முடியும். நல்ல வேலை வாசன் கரெக்ட் டைமுக்கு வந்து தூக்கினா அவனாலையும் முடியல. அப்புறம் பிரேம் ப்ரோ வந்தார். அவர் தான் வந்து ஹெல்ப் பண்ணாரு. நம்ம போயிட்டுருக்கோம். ஆஹா தெரியுமா, சேரடிக்க போது பார்த்துக்கோங்கோ. ஒரு வழியா இந்த ஆஃப் ரோடெல்லாம் தாண்டி கேட்டு பக்கம் வந்தாச்சுங்க. ஆமா, இன்னும் வெயில் லைட்டாக போல. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஜிப்லைன் வந்து ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். ஜிப்லைன் பார்த்தீங்கன்னா இது வந்து வயநாட்டில் கொஞ்சம் ஃபேமஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய தாட்டி இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி சோஷியல் மீடியா வந்து நாங்கள் எங்களை ரொம்ப அட்ராக்ட் பண்ணதுனால இது நாங்கள் போய் நாங்களும் கலந்துக்கலான்னு ஒரு முயற்சி பண்ணி முதல்ல டிக்கெட் விலையை கேட்கலான்னு போகிறோம். எவ்வளோ கேஜி மேக்ஸிமம்? வெயிட் பிரச்சனை இல்லை. அப்போ சரி போடுவோம். வெயிட்டே பிரச்சனை இல்லையா?
ஃபஸ்ட்டு ட்ரையலாக பார்த்தீங்கன்னா நானும் வாசனும் பறக்கலான்னு இருக்கோம். எப்படி இருக்கு என்னன்னு பார்ப்போம். பறக்கிறோம், பறந்தே ஆகுறோம். ரெடி ஆகிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து லிங்க் போக போகிறோம். ஆனால் யார் சொல்லிட்டு போடுங்க போகிறப்ப. டச் பண்ணக்கூடாது, பறக்க போகிறோம். இப்போ நம்ம வந்துட்டோம். இப்போ ரிட்டனுக்கு வந்து வந்த இடத்துக்கே போகணும்ல, அதுக்கு இன்னொரு ஸ்டெப்பு ஏறி போக வேண்டும். அசா திரும்ப போகிறோம். ரெடி? கால் முன்னாடி ரெடியா? ரெடி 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 ரெடி. தள்ளி விட்டாங்க. கட்டைய ஆமா ஆமா ஆமா. செம வேற லெவலில் இருந்துச்சுங்க. என்ன ஒன்று, இந்த ஹெல்மெட்டு தான் யூஸ் பண்ணி அரிக்குது ப்ரோ. ஹெல்மெட்டு இதெல்லாம் இங்கே வச்சுங்க. சரியான கிளைமேட்டுங்க. ஜிப்லைனை முடிச்சுட்டு இங்கே வெயிட் பண்ணோம். மழை, சரியான மழை. அதுவும் வந்து நல்லா தான் இருக்குது. நான் பார்க்குறேன், மழை தான் பெய்யுது. ஒரு சூடாக வடையை சாப்பிடுவோன்னு சுட வடை, பக்கத்தில் பிரெட் ஆம்லேட்டு அடித்து நொறுக்கி பறக்க விட்டோங்க எல்லாம். அது ஒரு லஞ்சு வேறு சாப்பிட்லையா. ஜாக்கெட்டு உள்ள வச்சுக்கிட்டு சாவியே திருறீங்க. ஃபைனலி கிடச்சிச்சு. மேடம் அதான் வீடியோக்கு கேளுங்க. ப்ரோ பயணம் பண்ணி ஏத்திக்கோ, தம்பியை மட்டும் ஏத்திக்கோ. என்ன கார்ல வருதா ப்ரோ? ரைட், அதான் சேஃபு. வெங்கட் ப்ரோ ஒரு கார் இருக்கிறது எவ்வளோ சேஃபு பாருங்க மழை காலத்தில். பாய் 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 பாய். மழை ஸ்டார்ட் ஆகிட்டுங்க. ஜிப்லைன் உண்மையாக சூப்பராக இருந்துச்சுங்க. ஜஸ்ட்டு 250 ருபீஸ் தான். எங்களுக்கு வந்து 200 தான் இது பண்ணாங்க. அங்கே வந்தாலே வெடிகுண்டு நடக்கிற கதையெல்லாம் சதுகுண்டு. இது என்ன மீன்? இது டூனா, இது பாம்ஃப்ரெட், இது ஓகே ஓகே ஓகே. கோல்டு ஃபிஷ் தான். கோல்டு ஃபிஷ் அப்படியே ப்ரோ. ரெண்டு ஆம்லெட். மீன் குழம்பு, கார சட்னி, மீன் குழம்பு உப்பு, ஒரே உப்பு. இது எல்லாமே ஒரே உப்பு. உங்க கோல்கேட்ல உப்பு இருக்கா? இல்ல, நிறைய இருக்கு. உங்களுக்கு உப்பு வேணுமா? ஃபுட்டு கொஞ்சம் ஓகேவா தான் இருந்துச்சு. ரொம்ப எப்படி சொல்றேன்னா, கேரளா ஃபுட்டுன்னு சொல்லுவாங்களா, ரைஸும் பெருசா, அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் போனோம், ரைஸ் பெருசா இருக்கும் அப்படின்னு. பட் ஆனால் ஃபுட்டு ஃபஸ்ட்டு சரி ஓகே. அண்ணன் வேறு ஹோட்டல் முதலாளி பார்க்குறாரு. நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கேலிக்கட் போகிறோம். கேலிக்கட் பீச்சில் வந்து பீச் ரெசார்ட் ஒன்று புக் பண்ணியிருக்கோம். அங்கே போயிட்டு ஃபுல் வேறு லெவல் ஃபன் பண்ண போகிறோம். மழை வர்றதுனால கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அங்கே போயிட்டு ஃபுல்லாக ஃபன் பண்ணுறோம். ஓகே. இன்னொன்று வந்து காடு சுற்றியாச்சு, மேடு சுற்றியாச்சு, பள்ளம் மலை எல்லாத்துக்கும் போயாச்சு. இப்போ ஒன்னே ஒன்று தான் இருக்கு, பீச். போய் பார்த்து முடிஞ்சு. அவ்வளோதான். பாய். அம்மா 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 உட்காரியா? எப்பா இப்போ ஒரு காமெடி நடந்துச்சுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மழை பெய்யுதா, அதனால் ஜாக்கெட் போட்டு
ஜாக்கெட் மேலே வந்து ரெயின் கவர் நான் போட்டிருக்கேன். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அர்ஜென்ட்டில் ஜாக்கெட்டை காய போட்டிருந்தேன். நான் பாட்டுக்கே ரெயின் கவர்னால் எடுத்து போட்டுட்டு வண்டியை எடுத்துகிட்டு போக பார்க்குறேன். அப்போ தான் ஜாக்கெட் ஒன்று கிடக்குன்னு யாரோ சொல்கிறாங்க. அப்படின்னு போய் கேட்டால் அது ஏன் ஜாக்கெட்டு. சரி பில்லியெல்லாம் ஒருத்தரை கூப்பிட்டு வந்திருக்கோமே, அவங்களாச்சும் சொல்லுவாங்கன்னு பார்த்தா நீங்கள் ஒல்லியாயிட்டீங்கன்னு நினச்சேன். ஐயோ ஐயோ. வயநாடு உண்மையாக சூப்பராக இருக்குங்க. ரோடு வைஸாக இருக்கட்டும், நீட்டாக இருக்குது. அது மாதிரி நீங்கள் எப்போ ரைடிங் போனாலுமே ஹெல்மெட் வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். போயிடும் அதான் ஹெல்மெட் போட்டு பைக் ட்ரைவ் பண்ணுங்கள். ரேஷ் ட்ரைவ் பண்ணாதீங்க. அது மாதிரி நம்ம குப்பையினா வந்து ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணோம். ஏதாச்சும் நம்ம வாட்டர் பாட்டில் குடிக்கிறோம், அதனாலுமே சும்மா தூக்கி எறியாமல் அது மாதிரி சிவிங்கம்மு. ஏன்னா ரைடிங்லாம் நிறைய யூஸ் பண்ணுவோம், அதனால் சொல்கிறேன். சரி, எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை அப்பப்போ சொல்லுவோமே. ஹேய் செம்மையாக இருக்கியா? இங்கே பார்க் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. இதுனா யாராவது? ஐயோ ஐயோ போ இங்கே பாருங்க. ஓ மை காட். லக்கடி வியூ பாயிண்ட்டை முடிச்சுட்டு நம்ம இப்போ கேலிக்கட் போயிட்டுருக்கோம். இந்த ரோடு பார்த்திங்கன்னா உண்மையாக சூப்பராக இருக்குங்க. என்ன எல்லாத்துக்கும் ரோடு சூப்பராக இருக்குது, முனிசிபாலிட்டியில் வேலை பார்த்தா நினச்சிடாதீங்க. உண்மையாக ரோடு நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குது. அது எப்படின்னா இந்த கிளைமேட்டுக்கு அது அந்த ஒரு பைக் ரைடிங் ஃபீலுக்கு சூப்பர். என்ன டிராஃபிக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம டிராஃபிக்குங்க. எதனாலும் பார்த்தீங்கன்னா வீக்கெண்டு வேறு போயிட்டாரா. அதுவும் இல்லாமல் எல்லார் ஃபேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஹாப்பி வைப்பு தெரியுதுங்க. வாடா சண்டேங்கிற மாதிரி சண்டைக்கு வராங்க டூருக்கு. Living life, every day, late at night, not okay. All I want, and I pray, all I need are some better days. Fuck me, I'm looking in the mirror, so foggy, but I've never seen clearer. I don't really think anyone can save me, and honestly I'm not really sure I want saving. I like to be my own worst enemy. There's no risk if you don't try at anything, so I'ma just keep buying everything. See you in the next life, have to be a better me. I don't think that my head's on straight, gotta flip it and grip it and go and get an x-ray. இங்கிலீஷ்லேயும் பேசுகிறோம், நாங்கள்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பேசிட்டே இருக்கோம். ஒரு கட்டத்தில் ரொம்ப ப்ரெஸ் ஆகிடுச்சு. எக்ஸ்பிளைன்லாம் பண்ணாங்கன்னா ரோட்டில் அதோட பெரிய காமெடி. தாஜ்மஹால் எந்த கல்லில் செஞ்சானோ அந்த கல்லை அதனால ஒரு கல்லை வச்சு உராசி கையில் எடுத்து காட்டுறான். ஏன்னா புதுசா சொல்றாங்க தாஜ்மஹால் மேல ஷாஜகான் கெட்டின எல்லா கொத்தனார் கையும் வெட்டிட்டாங்க ஷாஜகான். அவன் சொன்னது என்னது, ஷாஜகானுக்கு 2 பொண்டாட்டி, அது மட்டும் தான் சொன்னான். 2 பொண்டாட்டியா? 7 பொண்டாட்டியா? ஏழாவது இருக்கா? என்ன ஆகுது? டாப் பிக்கப் எடு. கிளச்சை பிடிச்சிட்டே ஓட்டிருக்க போலடா. கிளச்சு இதுவான மாதிரி தான் இருக்கு. இல்லை அதான்டா கிளச். இப்போ வண்டி தம்மாகுது. ஸ்லோவாக போனால் போகுது, ஸ்பீடாக போனால் போல. கிளச்சு பிளேட் எதை கிளச்சு பிடிச்சிட்டு திருவிட்டே வந்தியா?
சரி வா ஓட்டிட்டு வா, மெக்கானிக் செட் இருந்தால் பார்த்துப்போம். ஃபஸ்ட்டு ஒர்க் ஷாப் வாடா, அது கிளச்சு பிளேட்டை கழட்டணும்னா அது ஆகும். ஃபஸ்ட்டு இதை வச்சு ஓட்டிட்டு போகட்டா, நாளைக்கு வெளில போகிறப்ப கூட மெக்கானிக் செட்டில் வண்டியை விட்டுட்டு நம்ம எங்கேயாவது சுற்றிட்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்கும். கிளச்சு பிளேட் அவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியாது, 1 மணி நேரம் தாண்டி ஆகும். அதை இதையே கழட்டணும். அப்புறம் ஏன் பார்த்துங்க வா, பொறுமையாக போவோம். போகிற வழியில் ஸ்பேர்ஸ் ஏதாச்சும் மெக்கானிக் இருந்தால் செக்கிங் கேட்டுப்போம், இதை மாதிரி இருக்குது அப்படிங்கிற கேட்டுப்போம். கிளச்சு பிளேட் வாங்குறோம்னா அதை பற்றி பிரச்சனை இல்லை, திங்கக்கிழமை கூட போகலாம். வா. வெங்கட் பைக்கு வந்து இடையில கிளச்சு ஏதோ ப்ராப்ளம் நினைக்கிறேன், பைக்கே போகல. கடைசியாக தேடி டிவிஎஸ் ஷோரூம் மெக்கானிக்கிட்ட தான் பேசியிருக்கோம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். வேகமா என்னாச்சுடா உனக்கு, கிளம்புடா வாடா போகலாம். உங்கள் நேம் ப்ரோ? ராகுல். தேங்க்யூ ப்ரோ. ப்ரோ சும்மா இல்லை சின்ன ஹெல்ப் காரு வந்துருச்சு. இதோ பாரு, நம்ம அவ்வளோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கேலிக்கட் பீச் வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து மேப்படியிலேருந்து அந்த உட்மோக் ஸ்டே முடிச்சுட்டு இன்னைக்கு சரியான மழைங்க ஃபுல்லாகவே. அந்த மலையிலேயே அப்படியே கொஞ்சம் அப்படி வந்துட்டு வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. வர வழியில் பார்த்தீங்கன்னா வெங்கட் பைக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டு, அதனால் கொஞ்சம் மெக்கானிக் செட்டு போயிட்டு இதில் என்னென்னா அந்த மெக்கானிக் வந்து ஆக்சுவலி டிவிஎஸ் ஷோரூம் அது. அந்த ஷோரூமாக இருந்தாலுமே நாங்கள் இதுமாரி சொன்னோம், தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கோம், இதுமாரி ஆயிடுச்சுன்னொன்னே அவர் வந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு சரி ஹெல்ப் பண்ணி முடிச்சுட்டாரு. அமௌண்ட் கேட்டோம், அதுக்கும் வந்து இல்லை பரவாயில்ல, அதை மாதிரி கேரளா சைட்லேருந்து யாராச்சும் அங்கே வந்து ஹெல்ப் அதை மாதிரி கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். காப்பாற்றினாருங்க. யார் என்னெல்லாம் தெரில, காசு கொடுத்தாலும் வேணாம், எது எனக்கா அழுவே வந்துருச்சுங்க. பரவாயில்ல, ஷோரூமில் இருக்க மெக்கானிக் வந்து இப்படிலாம் பண்ண இன்னொரு ஷோரூமில் உள்ள மெக்கானிக் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணது பெரிய ஆச்சரியமான விஷயம் இருக்குது. அதனால் வந்து ஒரு இப்போ மணி எத்தனைடா, 9:30 இருக்கும். 9:30 மணிக்குனா வந்துட்டோம். இப்போ பீச்சை பார்க்குறோம், அப்புறம் போய் ஸ்டே பண்ணுறோம், அதுக்கப்புறம் விளாகை கண்டினியூ பண்ணுறோம். பாய். பீச் எப்படி இருக்கு? ஒரு வழியாக கேலிக்கட் பீச்லேருந்து கிளம்பிட்டோங்க. ரூம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு, அதனால் அங்கேயே வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிட்டு. அங்கே குட்டி பசங்கன்னா வந்து பைக் ரைடிங் பார்த்தோன்னா ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்தேன், அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு வழியாக ரூம் வந்தாச்சு. நிறைய இறங்குறியா பார்த்து ப்ரோ, இங்கே வாங்களா, ஒரே நிமிஷம் பின்னாடி இல்லைங்களா. 1 2 3 டே 3 பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக போயிருந்தது. குரூப் ஃபோட்டோஸு, அப்புறம் உட்மோங் ஸ்டே, அப்புறம் ரைனி பைக் ரைடு எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. உங்களுக்கே நீங்களே பார்த்துருப்பீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.